வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஏற்காடு முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா காஸ்ட்லியான முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களில் சிலர் இந்த முட்டைக்கோஸை ஏற்கனவே பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த முட்டைக்கோஸை நான் இப்போ தான் பார்த்தேன். அதனால் இந்த முட்டைக்கோஸில் ஒரு பொரியல் செஞ்சு உங்களுக்காக ஒரு வீடியோ. ஏற்காடு முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் அடிக்காதவங்க பெல் அடிச்சிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹோம்மேட் ரெசிபி தமிழ் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்காடு முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய தேவையானது: முட்டைக்கோஸை நல்லா அரிஞ்சு எடுத்துக்குங்க. வெங்காயம் தேவையான அளவு அரிஞ்சு எடுத்துக்குங்க. பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ரெடியாக அரிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்குங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுந்து அதில் போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் கருவேப்பிலை போட்டுடலாம். கூடவே பூண்டும் போட்டுடலாம். அதோட பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இப்போ நல்லா கலரிடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா கலர்ன பிறகு அதில் மஞ்சத்தூள் சிறிதளவு போட்டுடலாம். கூடவே கறி மசால் தூள், சாம்பார் தூள் ரெண்டையும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோஸை போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆன பிறகு உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை கம்மியாக வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி அதை வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டு வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு, வெந்துடுச்சுன்னா இறக்கிடலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக வேக விட்டு இறக்கிடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் தயாராகிருச்சு. இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே சாப்பிட்ற முட்டைக்கோஸோட இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் அடிக்காமல் இருந்தால் பெல் அடிச்சிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹோம்மேட் ரெசிபி தமிழ் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.